ஹாய் காய்ஸ், என் பேர் சையத். இது நூன் கம்ப்யூட்டர்ஸ் தமிழ் யூடியூப் சேனல். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லோரும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மக்கிட்ட வந்து ஒரு சாம்சங் கேலக்ஸி A21s போர்ட் டேமேஜ் ஆகி வந்திருக்கு. ஸோ இங்கே பார்க்கலாம், இந்த போர்டோடைய இது வீக்கஸ்ட் பாயிண்ட் அப்படின்றதால நாம் வந்து ஸ்க்ரூ ப்ராப்பராக எடுக்கலை, இல்லை அவசரப்பட்டு போர்டை வந்து இழுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி டேமேஜ் ஆகுது. இதில் வந்து காமன் மல்டிபிள் போர்ட்ஸ் வந்து இந்த மாதிரி டேமேஜ் ஆகிருக்குது அட்டன் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து ஃபிசிக்கலாக இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்ததில் இந்த ஏரியாவில், அதாவது ஆன் ஆஃப் சுவிட்சுடைய செக்ஷனில் வந்து வேலை நடந்திருக்கிறதும் வந்து தெரிஞ்சிருக்கு. இந்த மொபைல் வந்து இன்னொருத்தர் வந்து நமக்கு ரெஃபர் பண்ணி நம்ம கடைக்கு வந்திருக்கு. ஸோ பேசிக்கலாக இந்த மொபைல் வந்து டிஸ்பிளே போயிருக்கு. இந்த டிஸ்பிளே அட்டன் பண்ணுறதுக்காக மொபைல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பட் அவசரப்பட்டு ஓப்பன் பண்ணதுனால மேபி அவங்களால வந்து டேமேஜ் ஆகிருக்கலாம். ஸோ அவங்க அட்டம் பண்ணியிருக்காங்க, பட் ஆனால் வந்து பண்ண முடியலன்னு நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்க்கலாம், நீங்கள் இந்த செக்ஷன் தான் அது வந்து இதுக்குண்டான செக்ஷன். நான் ஜஸ்ட் வந்து டபுள் கிளிக் பண்ணிக்கிறேன் ஸ்கிமேட்டிக்ஸ் ஓப்பன் பண்ணி. இங்கே பார்க்கலாம். ஸோ ஸ்கிமேட்டிக்ஸில் வந்து இந்த ரெசிஸ்டர் வந்து சீரீஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆப்வியஸ்லி இந்த ரெசிஸ்டர்ஸ் வந்து சீரீஸில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம வந்து அந்த ரெசிஸ்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணி தான் ஆகணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே பார்க்கலாம், நீங்கள் சர்க்யூட் பண்ணி காட்டிருக்கு இல்லையா, அந்த 1.8 வோல்ட் அப்படின்றது. ஸோ இது வந்து புல் அப் வோல்டேஜ். ஸோ ஜென்ரலாக வந்து புல் அப் வோல்டேஜஸ்க்கு வந்து வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா 1 கிலோ ஓம்ஸ்லேருந்து 2.2 கிலோ ஓம்ஸ் வரைக்கும் கூட இருக்கலாம். பட் ஆனால் வந்து இந்த பர்டிகுலர் ஸ்கிமேட்டிக் டயக்ராமில் வந்து அவங்க வேல்யூ எதுவும் ப்ராப்பராக மென்ஷன் பண்ணாதனால நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் இன்னொரு போர்டு இருக்குது நம்மக்கிட்ட. ஃபார்ச்சுனேட்லி நம்மக்கிட்ட வந்து வேறு ஒரு மொபைல் வந்து இருக்குது. ஸோ அந்த மொபைல் யூஸ் பண்ணி வேல்யூஸ் வந்து நான் வந்து கால்குலேட் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஏரியா வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதாவது நம்ம வேல்யூ பார்த்து எடுத்து வைக்கிறதுக்காக இந்த க்ளீன் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வந்து கொஞ்சம் சால்ட்ரிங் பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு அந்த பேட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அப்படியே வந்து நம்ம ஏதாவது பேட்ஸ் டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்றதும் நமக்கு வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ பேட்ஸ் எதுவும் இங்கே டேமேஜ் ஆகலை. ஜஸ்ட்டு வந்து நான் பிபிடி லெட்டு மட்டும் போட்டுட்டு நான் க்ளீன் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்கிட்ட வந்து இன்னொரு போர்டு இருக்குது, சேம் மாடல். ஸோ அந்த போர்ட்லேருந்து வேல்யூஸை மட்டும் வந்து நான் செக் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் குயிக்காக வந்து நான் வந்து வேல்யூஸை எடுத்துக்கிறேன், ஒரு ரெஃபரன்ஸுக்காக தான். ஜென்ரலாக நம்ம வந்து 1 கிலோ ஓம்ஸ்லேருந்து 2.23 கிலோ ஓம்ஸ் வரைக்கும் கூட போடலாம். பட் இருந்தாலும் கன்ஃபர்மேஷனுக்காக நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி சிச்சுவேஷனில் நீங்கள் வந்து ஒருவேளை உங்கள்கிட்ட சேம் போர்டு இல்லை அப்படின்னா ஜஸ்ட் அந்த 1 கிலோ ஓம்ஸ்லேருந்து 2.5 கிலோ ஓம்ஸ் இல்லை 3 கிலோ ஓம்ஸு கூட வரைக்கும் போடலாம், ஒன்றும் இஷ்யூ இல்லை. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து என்ன பண்ண போகிறேன்னா, நான் ஆல்ரெடி வந்து ஒரு ரெசிஸ்டர் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அது நல்லா இருக்கான்னு சொல்லி பார்க்குறேன். இது வந்து மெகா ஓம்ஸில் காட்டுது. ஸோ இந்த ரெசிஸ்டர் வந்து ஆப்வியஸ்லி வந்து போயிட்டுருக்கு. என்கிட்ட வந்து இன்னொரு சாம்சங் மொபைல் வந்து இருக்குது. அது வந்து பர்டிகுலராக வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, ஆன் ஆஃப் செக்ஷன்லேருந்தே வந்து அந்த ரெசிஸ்டர் வேல்யூ வந்து செக் பண்ணிக்கிறேன். இது 2.2 வருது, இதுவும் வந்து 2.2 அரௌண்ட் வந்து வருது. ஸோ அப்போது வந்து இது மூணுமே வந்து நாம் வந்து இங்கே யூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் இன்னொரு க்ளூ என்னென்னா, நீங்கள் இப்போது இன்கேஸ் வந்து ஏதாவது வந்து ஒரு பர்டிகுலர் செக்ஷனில் வந்து ரெசிஸ்டர் வந்து மிஸ் ஆகுது அப்படின்னா, நீங்கள் அதே செக்ஷனில் உள்ள இன்னொரு மாடலில் வந்து எடுத்து போட்டாலும் மேட்ச் ஆயிரும். ஒரு கெஸ் பண்ணி மேட்ச் பண்ணிக்கலாம். பட் ஸ்கிமேட்டிக்ஸை பார்க்குறது வந்து பெட்டர். பட் ஆனால் இந்த மாதிரி சிச்சுவேஷன்ஸில் வந்து நம்ம ஸ்கிமேட்டிக்கில் வந்து ப்ராப்பராக இருக்காதனால நம்ம வந்து கெஸ் பண்ணி கூட வந்து எடுத்துக்கலாம். இல்லை நம்மக்கிட்ட போர்டு இருந்துச்சுன்னா நமக்கு அப்படி வந்து செக் பண்ணிக்கலாம். இங்கே நான் வந்து குயிக் 857 DW+ வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி ஏர் வந்து அரௌண்ட் 2 இருக்குது. டெம்பரேச்சர் வந்து 350 வந்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? அப்புறமா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ரெசிஸ்டர் வந்து ப்ளேஸ் ஆகிடுச்சு. ஸோ இங்கே வந்து பார்க்குறீங்களா, இது வந்து விபேட் லைனுடைய ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து லைன் வந்து நான் வந்து பண்ணுறேன். ஆக்சுவலாக இந்த மொபைலில் வந்து வால்யூம் சுவிட்சுக்கு வந்து கிரவுண்டோடைய ஷார்ட் ஆகணும், ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து விபேட் லைன், அதாவது விபிஹெச்லேருந்து ஷார்ட் ஆகணும். ஸோ இது மாதிரி ஷார்ட் பண்ணி பார்த்ததில் நமக்கு வந்து ப்ராப்பராக மொபைல் வந்து ஆன் ஆகுது. ஸோ அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, போர்டு உடஞ்சிருக்கு இல்லையா, ஸோ அந்த போர்டுக்கு வந்து அந்த ட்ராக்ஸ் வந்து அந்த உடஞ்ச வழியாக தான் நம்மக்கிட்ட அந்த ஆன் ஆஃப் சுவிட்ச்க்கு வந்து வருது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ஆன் ஆஃப் சுவிட்சஸ்லேருந்து எல்லாத்துலேயும் வந்து ஜம்பர் வயர்ஸ் வந்து சால்டரிங் பண்ணிக்க போகிறேன். ஜம்பர் வயர்ஸ் வந்து கொஞ்சம் லென்த்தாகவே வந்து எக்ஸ்ட்ராவே வந்து விட்டு வைக்கிறேன். ப்ளஸ் வந்து நான் இங்கே யூஸ் பண்ணுறது வந்து எல்லாமே வந்து இன்சுலேட்டட் காப்பர் வயர்ஸ். ஜென்ரலாக நம்ம ஜம்பர் வயர் சொல்லி வாங்கினாலே இன்சுலேட்டடாக தான் கிடைக்கும். பட் இருந்தாலும் வந்து எப்போவுமே வந்து எந்த ஒரு சிச்சுவேஷனுமே இன்சுலேட்டட் காப்பர் வயர் தான் வந்து யூஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த போர்டில் வந்து கீழே இந்த கனெக்ட் இந்த ஸ்ட்ரிப்புக்கு உண்டான பேட்ஸ் வரும் இல்லையா, அது கூட ஃபுல்லாக வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க, அதாவது ரிமூவ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ நான் வந்து டேரெக்டாக வந்து இந்த ஸ்ட்ரிப்லேயே வந்து சால்டரிங் பண்ணிவிட்டு ஸ்ட்ரிப்லேருந்து ஸ்கிமேட்டிக்ஸ் அதாவது யூஸ் பண்ணி
இந்த லைன்ஸ் வந்து எங்கெங்கெல்லாம் போகணுமோ அந்த இடத்துல வந்து டேரெக்டாக வந்து சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயம் வந்து யோசிக்கலாம். நீங்கள் முதலே வந்து பார்த்துருப்பீங்க தம்ப்நெயில்ல பார்க்கும்போது, இது வந்து போர்டு வந்து ஸ்க்ராட்ச் பண்ணி கிரைண்ட் பண்ணி எடுத்து ட்ராக் பண்ணுவாரோ அப்படி சொல்லி வந்து பார்த்துருப்பீங்க. பட் பேசிக்கலாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, தேவையில்லாத ஒர்க் வந்து தேவையில்லாத இடத்துல வந்து பண்ணக்கூடாது. பேசிக்கலாக இந்த ஒர்க்குக்கு வந்து மேக்ஸிமம் எவ்வளோ வாங்க முடியும்னு சொல்லி உங்களுக்கே வந்து தெரியும். ஸோ அதனால் வந்து தேவையில்லாமல் ரிஸ்க்கெல்லாம் வந்து எடுத்துக்கூடாது. சிம்பிளாக முடிக்கிறது வந்து சிம்பிளாக முடிச்சிடணும். என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஒர்க் சிம்பிளாக முடியுதோ, எவ்வளோக்கு எவ்வளோ ஒர்க் வந்து எஃபிஷியண்ட்டாக முடியுதோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. பிகாஸ் வந்து அல்டிமேட்லி நம்ம எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம், அந்த டைமுக்கு உண்டான நமக்கு வந்து அந்த சர்வீஸ் சார்ஜஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ வந்து தேவையில்லாமல் காம்ப்ளிகேட் பண்ணிக்கூடாது. ஸோ அதனால் வந்து நான் சிம்பிளாக வந்து ரெஜிஸ்டரில் வந்து டேரெக்டாக அடிச்சிட்ருக்கேன், அதாவது ஜம்பர் அடிச்சிட்ருக்கேன். ஒருவேளை நீங்கள் யோசிச்சிங்களான்னு நினைங்க, நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துட்டு இந்த ஸ்க்ராட்ச் பண்ணி போர்டு வந்து லேயராக எடுத்து ஜம்பர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நினச்சிங்களா சொல்லி பாருங்கள். எனக்கு ஒரு சின்ன தப்பு பண்ணியிருக்கேன். என்னென்னா இங்கே ஒரு டெஸ்ட் பாயிண்ட் இருக்குது இல்லையா, ஸோ அந்த டெஸ்ட் பாயிண்ட்டில் வந்து அந்த டெஸ்ட் பாயிண்ட்டு விபேட் லைனும் ஒன்று நினச்சி நான் வந்து அடிச்சிருந்தேன். பட் ஆக்சுவலாக அது வேறையாக இருக்குது. ஸோ இங்கே பார்க்கலாம். ஸோ ப்ராப்பராக வந்து நான் ரூட் பண்ணி எந்த ஒரு மெட்டல் கூடயும் வந்து கட் ஆகாத மாதிரி வந்து வச்சுருக்கேன். மொபைல் வந்து ஆன் பண்ணுறேன். சூப்பர், மொபைல் வந்து ஆன் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக ப்ராப்பராக ஒரு வாட்டி ஆன் பண்ணுறதுக்கு வந்து வெயிட் பண்ணிக்கலாம். ஏன்னா சில சிச்சுவேஷன்ஸில் என்ன ஆகும் அப்படின்னா, இன்கேஸ் ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து வேறு ஏதாவது ப்ராப்பராக இல்லை, நம்ம ரெசிஸ்டர்ஸ் யூஸ் பண்ணுறது ப்ராப்பராக யூஸ் பண்ணல அப்படின்னா அந்த வேல்யூ வந்து ஃப்ளோட்டிங்கில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சிச்சுவேஷன்ஸில் நமக்கு வந்து மொபைல் வந்து ரீஸ்டார்ட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பொறுமையாக பார்த்துக்கலாம். மொபைல் வந்து ஸ்டேபிளாக இருக்குது, வரைக்கும் ரீஸ்டார்ட் ஆகலை. அநேகமாக வந்து ப்ராப்பராக பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் இவ்வளோ தான் கைஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் சொல்லி நான் நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளான வீடியோ தான். ஜஸ்ட்டு இந்த சிம்பிளான வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னா, ஜஸ்ட் கீப் இட் சிம்பிள், அவ்வளோதான். எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து சிம்பிளாக வந்து சொல்யூஷன் வந்து கொடுத்துடணும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். பாய்.